வணக்கம் மக்களே, இங்கே பாருங்க. இது என்னன்னு தெரியுதா மக்களே? என்னன்னு எனக்கே தெரியல மக்களே. இதை நான் எதுக்கு உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா, இங்கே பாருங்க கடற்கரையை எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி காற்றடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலு, இந்த மாதிரி நிறைய பொருள் வருங்க. போயா, இந்த கனாவோடு, இந்த பாசி, இந்த மாதிரி நிறைய ஒதுங்க மக்களே. இதெல்லாம் என்ன செய்யுன்னா காலப்போக்கில் அப்படியே நூந்துரும் மக்களே. அவ்வளோதான். இந்த நான் நிற்கிற இடத்துல எவ்வளோ பாசி இருக்குது, எவ்வளோ வாட்டர் கேன் இருக்குன்னு எனக்கு தெரியாத மக்களே. கீழே தோண்டி பார்த்தா தான் தெரியும்.